ஹே காய்ஸ், இது மிஸ்ட்ரீஸ் அண்ட் சால். நான் உங்கள் சேஷாத்ரி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க, இன்னைக்கு நம்ம வீடியோ டாபிக் உள்ள போகலாமா? ரைட், இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன தெரியுமா? டைனோசர் தாங்க. வெல்கம் டு ஜுராசிக் வேர்ல்ட். ஸோ டைனோசர்ஸ் ஒரு ரெப்டைல் ஃபேமிலியில் சேர்ந்த ஒரு அனிமல் தான், ஓகேவா? இது வாழ்ந்த காலகட்டத்தை மூணாக பிரிச்சிருக்காங்க: ஜுராசிக், ட்ரையாசிக், கிரிட்டேஷியஸ், ஓகேவா? இந்த 3 காலகட்டத்திலலாம் டைனோசர்ஸ் வாழ்ந்திருக்கு. ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். Is dinosaur is oviparous or viviparous? If your answer is oviparous or viviparous, comment me in this video. So if your answer is correct, I will give you a heart and a reply. So எல்லாரும் கரெக்டான ஆன்சர்ஸ் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ டைனோசர்ஸ் ரொம்ப பெரிய அனிமல்ஸ்ன்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ டைனோசர்ஸோட ஃபாசில்ஸ் முதல்ல 19th சென்ச்சுரிலாம் கண்டே பிடிச்சாங்களாம். ஸோ டைனோசர்ஸ் ரொம்ப ஆக்டிவான அனிமலுங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ டைனோசர்ஸ் அவங்களோட வேலையை சீக்கிரமாக முடிச்சிருவாங்களாம், ஓகேவா? ஸோ அது ரொம்ப ஆக்டிவானதை மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வாழ்கிற மாடர்ன் ஃபெதர்ட் பேர்ட்ஸ் அப்போ வாழ்ந்த டைனோசருங்கிறத விக்கிபீடியாவில் சொல்கிறாங்க. இப்போ வாழ்ந்த பேர்ட்ஸ் அப்போ வாழ்ந்த டைனோசர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டைனோசர்ஸ் 2 வகையாக பிரிச்சிருக்காங்க: ஏவியன், நான் ஏவியன். ஸோ ஏவியனுங்கிறது பறக்க முடியாத டைனோசர், நான் ஏவியனுங்கிறது பறக்கவே முடியாத டைனோசர்ஸ். ஸோ ஃப்ளையிங் அண்ட் நான் ஃப்ளையிங் டைனோசர்ஸை தான் ஏவியன் அண்ட் நான் ஏவியன்னு சொல்கிறாங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு டைனோசர் பிடிக்குமா பிடிக்காதாங்கிறத காமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இனி ஒரு கேள்வி கேட்குறேன். ஸோ இன்னொரு கேள்வி என்ன தெரியுமா? மூசோசாரஸுங்கிறது ஒரு அனிமலா இல்லை டைனோசரா? ஆமாங்க, இது ஒரு ஆக்வாட்டிக் அனிமல், ஓகேவா? இது டைனோசர் கிடையாது. அப்புறம் ஏன்டா ஜுராசிக் வேர்ல்டில் வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது டைனோசர்ஸ் ஜுராசிக் வேர்ல்ட்லேயும் இருந்துச்சு. அது போக அப்போ வாழ்ந்த ஏன்ஷியன்ட் அனிமல்ஸும் ஜுராசிக் வேர்ல்டில் வச்சுருந்தாங்களாம். ஸோ மக்களுக்கு மூசோசாரஸுங்கிற ஒரு அனிமல் இருந்ததுன்றது தெரியணுங்கிறதுக்காக தான் அங்கே வச்சுருக்காங்கங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியுமா, டைனோசர்ஸ்லேயே ரொம்ப பெரிய டைனோசருங்கிறது டைட்டானோசாரஸ் தான். அர்ஜென்டினோசாரஸ் கிடையாது, பிராச்சியோசாரஸ் கிடையாது. ஸோ டைட்டானோசாரஸ் 2012 தான் டிஸ்கவரி பண்ணாங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டைனோசர் எதுன்னு சொல்லிட்டு காமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச டைனோசர்னால் எது தெரியுமா? அது நான் ட்ரைசெரடாப்ஸ், ஸ்டெகோசாரஸ், அப்புறம் டைட்டானோசாரஸ், அப்புறம் இண்டோராப்டர், அந்த மாதிரி நிறைய டைனோசர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரொம்ப பிடிச்ச டைனோசர் வெலிசிராப்டர், ஓகேவா? அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் குட்டியாக இருக்கும் போதே, ஓகேவா? உங்களுக்கு எது பிடிக்குங்கிறத காமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்குறேன். டைனோசர்ஸை திருப்பி கொண்டு வரலாமா முடியாதா? ஆமாங்க, முடியாது. ஸோ நீங்கள் சொன்னது முடியாதுன்னா அது கரெக்ட் ஆன்சர். ஸோ டைனோசர்ஸ் திருப்பி கொண்டு வர முடியாத காரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ டைனோசர்ஸை திருப்பி கொண்டு வராததுக்கு காரணம் அதோட போன்ஸ், டிஎன்ஏஸ்லாம் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதோட டிஎன்ஏவோட வயாபிலிட்டின்னு ஒன்று இருக்கும், ஓகேவா? ஸோ ஒரு மனிதன் இல்லை ஏதாவது ஒரு அனிமல் இறந்ததுக்கப்புறம் அதோட டிஎன்ஏவோட காலம் இருக்கும். அந்த காலம் முடிஞ்ச உடனே அந்த டிஎன்ஏவும் இறந்து போயிடும்ங்கிறத சொல்கிறேன்னா. ஸோ டிஎன்ஏ வயாபிலிட்டி டைனோசருக்கு முடிஞ்சிருக்கும். ஏன்னா அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போன டைனோசரில், அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்ச அனிமல், ஓகேவா? ஸோ அதனால் அது டிஎன்ஏ வழியாக க்ளோன் பண்ணி கொண்டு வர முடியாது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வகையான டைகர் அழிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த டைகரை டிஎன்ஏ வயாபிலிட்டி அதுக்கு இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம திருப்பி கொண்டு வர முடியும். ஆனால் டைனோசர்ஸை திருப்பி கொண்டு வர முடியாது, ஓகேவா? இதுதாங்க மூசோசாரஸ். ஸோ உங்களுக்கு ஜுராசிக் வேர்ல்ட் படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த மூசோசாரஸ் சீன் தெரியும். ஸோ அந்த சீன் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதாங்கிறத காமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? ஸோ நாளைக்கும் இந்த மாதிரி ஒரு டைனோசர் வீடியோ நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? ஸோ அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். 2 வீக்ஸாக நம்ம வீடியோஸே போடல. ஸோ ரொம்ப சாரி. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த லோகோவை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய். Until that, it is signing off, Seshathri from Mysteries and Salt.